உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் டச் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்கு தீராத மார்சளி, இருமல் இது போல இருந்துச்சுன்னா வீட்டிலே நம்ம ஒரு கஷாயம் போட்டு கொடுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இலை, 2 வெத்தலை, 4 கற்பூரவள்ளி இலை, ஒரே ஒரு ஆடாத்தொடை இலை. இது எப்படி கஷாயம் போடுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இருக்கிறோம். இது 1 டம்ளர் ஆகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கஷாயம் பாதியாக ஆகிடுச்சு. இப்போ இதோட நம்ம இதை ஆஃப் பண்ணி வடிகட்டிக்கலாம். மார்சளி கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மார்சளியும் சரியாகும், இருமலும் சரியாகும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.